Good morning, I am Dr.V.Thenmozhi, Senior Consultant Physiotherapist from Srinidhi Physio and Fitness. Last videos la நம்ம knee pain awareness பத்தி பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோல நம்ம கான்ட்ரோமலேசியா பெட்டலா அப்படிங்கிற கண்டிஷன் பத்தி பார்க்க போறோம். இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, ரன்னர்ஸ் knee அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி சிஎம்பினா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்மளுடைய எலும்பு இருக்கு இல்லையா, நம்ம தொடை எலும்பு, கால் எலும்பு, இதுக்கு மேலே ஒரு பெட்டலா அப்படிங்கிற ஒரு போன் இருக்குது. இப்போ நம்ம காலை ஃபுல்லாக மடக்கி நீட்டுறப்போ இந்த பெட்டலாவோட மொபிலிட்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பெட்டலா வந்து ப்ராப்பரான மூமெண்ட்ஸில், ப்ராப்பரான மொபிலிட்டியில் வந்து மூவ் ஆகணும். அப்படி மூவ் ஆனால் தான் நம்ம வந்து கம்ப்ளீட்டாக காலை மடக்கி நீட்ட முடியும். ஓகே, ஸோ இந்த சிஎம்பியில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெட்டலாவுக்கு பின்னாடி இருக்கிற கார்டிலேஜில் ஓகே, இந்த தொடை எலும்போடு நிறைய தேவையில்லாமல் ஒராசுறப்போ அந்த கார்டிலேஜில் டீஜென்ரேஷன் நடக்குது. ஸோ அந்த மாதிரி நடக்கிறதுனால என்ன நடக்கும்னா, ரொம்ப நாளாக அந்த இடத்துல வந்து ஓவர் யூஸ் ஆகி டீஜென்ரேஷன் அதிகமாக பின்னாடி இருக்க அந்த பெட்லாக்கு பின்னாடி இருக்கிற கார்ட்லேஜ் வந்து ரொம்ப ஓவர் ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ் வந்து காலை மடக்கி நீட்டுறப்போ இல்லை படிக்கட்டு ஏறுறப்போவோ ஒரு கிராக்லிங் சவுண்டு இருக்கும். ரெண்டாவது ஒரு வேக் பெயின் வந்து முட்டிக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். மெயினாக இன்னும் ஸ்பெசிஃபிக்காக அந்த பெட்டலாவுக்கு பின்புற பகுதியில் வந்து பெயின் இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப லாங் ஸ்டாண்டிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, மெயினாக இன்னொரு விஷயம் வந்து ஓவர் வெயிட்டில் இருக்கிறவங்க, இல்லை ஏற்கனவே ஏதாவது இன்ஜுரி முட்டியில் ஆச்சு அப்படிங்கிறப்போ அந்த பெட்டலாவோட மொபிலிட்டி டிஸ்டர்ப் ஆகும். அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆகிறவங்களுக்கும் அந்த இன்ஜுரிக்கு அப்புறமா இந்த மாதிரி வந்து சிஎம்பி வரலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ரன்னர்ஸ், அதாவது ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் இருக்கிற ரன்னர்ஸு, சைக்கிளிஸ்ட்டு, இவங்களுக்கு எல்லாமே வந்து இது ரொம்ப காமன். ஓகே, ஸோ இந்த பெட்டலாவோட மொபிலிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணுறது தொடையோட, அதாவது முன்புறத்துலேயும் பின்புறத்துலேயும் இருக்கக்கூடிய தசையும், சைடில் இருக்கிற அதாவது இன்னர் சைடு அண்ட் அவுட்டர் தைஸு மசில்ஸும் தான் இந்த பெட்லாவோட மொபிலிட்டியை வந்து மெயினாக மெயின்டைன் பண்ணுறது. யாருக்கெல்லாம் இந்த மசிலில் இம்பேலன்ஸ் நிறையா இருக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் தொடையோட தசை டைட்டாக இருக்கலாம், இல்லை பேக் சைடில் இருக்கிற காஃப் மசிலோ இல்லை ஹாம்ஸ்ட்ரிங் மசிலோ டைட்டாக இருக்கலாம். அந்த மாதிரி டைட்னஸ் ஆஃப் த மசில்ஸும் வந்து இந்த பெட்லாவோட மொபிலிட்டியை டிஸ்டர்ப் பண்ணி ஒரு ஏஜ் ஆக இந்த சிஎம்பி நீ வந்து கொண்டு வரத்துக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஓகே, பெயின் எப்பெல்லாம் தெரியும் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ரொம்ப நேரம் வந்து சப்பளங்கால் போட்டு உட்காந்துருப்பாங்க, எழுந்து நடக்கிறப்போ ஒரு வேக் பெயின் முட்டியில் தெரியும். ரெண்டாவது, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நடக்கிறப்போவோ இல்லை ஸ்டெப்ஸ் ஏறுறப்பையும் இருக்கும், இறங்குறப்பையும் இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இண்டியன் டாய்லெட்டில் உட்காந்து எந்திரிக்கிறப்பவும் வந்து இந்த பெயின் வந்து நிறையா ஃபீல் பண்ணுவாங்க. மெயினாக அவங்களுக்கு அந்த கிராக்லிங் சவுண்டும், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக் பெயினும் முட்டியை சுற்றி இருக்கும். ஓகே, இந்த பெயின் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிஷியலாக நம்ம ஏற்கனவே வீடியோஸில் சொன்ன மாதிரி ஒரு மைல்டாக இருக்கிற பெயின் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு ஐசிங் கொடுத்து ஒரு 2 டேஸ்க்கு வந்து ரெஸ்ட் பண்ணிங்கனாவே இது சரியாயிடும். ஸோ 2 டேஸ்க்கு மேலேயும் பெயின் இருக்குது அப்படின்னா ப்ராப்பராக ஃபிசியோதெரப்பி எடுக்கணும். ஸோ இதில் வந்து ஃபிசியோதெரப்பியில் மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டோட எக்ஸசைஸ் வந்து இது வந்து ஒரு மேஜர் ரோல் வகிக்குது. ஏன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முட்டியை சுற்றி இருக்கிற மசில்ஸ் தான் இந்த பெட்லாவோட மொபிலிட்டியை வந்து நான் நிறையா டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நான் சொன்னேன். அந்த மசில்ஸை எப்படி ரீஎஜுகேட் பண்ணணும், அதாவது அந்த ரீஎஜுகேஷன் எக்ஸசைஸில் மட்டும்தான் இந்த சிஎம்பினியை வந்து கம்ப்ளீட்டாக ரெக்கவரி கொடுக்க முடியும். ஓகே, நம்ம இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு நீ பெயின் வராமல் தடுக்கிறதுக்காகவும் ஒரு மைல்டாக இருக்கிற பெயினை வந்து எப்படி வந்து கம்மி பண்ணுறதுக்காகவும் நம்ம ஒரு பேசிக் எக்ஸசைசஸ், லெவல் 1 எக்ஸசைசஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ அது வந்து ஒரு லைவ் செஷனாக இருக்க போது, அது எப்போ அப்படிங்கிற டேட்டை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதில் நம்ம மெயினாக பண்ண போகிறோன்னா, உங்களுக்கு எந்த மாதிரி எக்ஸசைசஸ் நீங்கள் பண்ணணும், ரெண்டாவது எந்த மாதிரி ஃபுட்டு எடுக்கணும், இஃப் யூ ஹாவ் நீ பெயின் எந்த மாதிரி ஃபுட்டு நீங்கள் எடுக்கணும், அடுத்தது சில யோகாஸு, சில போசஸும் நான் உங்களுக்கு டீச் பண்ணி கொடுக்க போகிறேன். மெயினாக எக்ஸசைசஸு, சில யோகா போசஸ் அலாங் வித் டயட், என்னென்ன டயட்டை வந்து இந்த மாதிரி நீ பெயின் இருக்கிறவங்க எடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச். நம்ம வந்து ஒரு லைவ் செஷனில் எல்லோரும் நம்ம மீட் பண்ணலாம். தேங்க்யூ.